இது 150 அப்பாச்சி ஓல்டு மாடலு. இதில் என்னென்ன மாற்றிருக்கு அப்படின்னா, கிராங்க் ஷாஃப்ட்டு புதுசு போட்டிருக்கேன். இந்த கிராங்க் ஷாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 180cc இருக்குல்ல, ஓல்டு மாடல் 180cc ஃபேரோ 150, இதுக்கெல்லாம் ஒரே மாடல் தான் வரும் கிராங்க் ஷாஃப்ட்டு. அதனால் கிராங்க் ஷாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாட்டியாச்சு. அதே மாதிரி கிளட்ச் அசம்பிள் வந்து புதுசு போட்டிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஸ்டாப்பர், இதுவும் போச்சு. இதுவும் புதுசு போட்டிருக்கு. அடுத்து பிஸ்டன் போரு, ஹெட்டு இதெல்லாம் மாட்ட வேண்டியிருக்கு.